ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி 18 முடிச்சுட்டு எல்லாம் ஊருக்கு கிளம்பியாச்சு. அக்கா ஊருக்கு கிளம்புறாங்க. நாங்கள் எங்கள் ரிலேஷனில் ஒருத்தருக்கு குழந்த பிறந்திருக்கு. சரி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் பேக்கரியில் போய் டீ பப்ஸ் எல்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. இது வரைக்கும் தான் சேம் ரூட். அதுக்கப்புறம் தனித்தனியாக போகிற மாதிரி தான் இருக்கும். நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு கடையில் போய் ட்ரெஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. வீக்கு இப்போது நல்ல விவரம் தெரிஞ்சு இந்த மாதிரி குட்டி குழந்தைய பார்க்குறது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ அதனால் ரொம்ப கொஸ்டின் அதிகமாக கேட்டுகிட்டே இருந்தான். என்னம்மா பாப்பாவுக்கு கை குட்டியாக இருக்குது, எப்போமா பெருசாகும், இந்த மாதிரி கொஸ்டின் லென்த்தாக போயிட்டே இருந்தது.